ஹலோ. உருளைக்கிழங்குல எந்த மாதிரி டிஷ் செஞ்சு கொடுத்தாலுமே குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் சொல்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். 4 டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 3 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 2 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்துக்கலாம். 10 வரமிளகாய், 4 கொத்து கறிவேப்பிலை எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் வெறும் வாணலியில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை பருப்பு அதையும் போட்டு நல்லா வறுத்துருங்க. வறுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொரப்பாக பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லா வகையான பொரியலுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுடரை ரொம்ப சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும். அப்புறம் ஒரு பேன் வச்சுட்டு நெய் பாதி ஆயில் பாதி ஊற்றிட்டு சீரகம் போட்டு பொரிஞ்சதுமே பொடியாக வெட்டின வெங்காயம், கறிவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு பழுத்த தக்காளி பொடியை வெட்டி போட்டுக்கலாம். நல்லா மசிஞ்சு வரும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அரை வேக்காடு வேக வச்ச உருளைக்கிழங்கு, மஞ்சள் தூள் உப்பு மட்டும் போட்டு ஒரு 50% வெந்திருக்குங்க. ரொம்ப வேகக்கூடாது. இந்தளவுக்கு க்யூபாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது மிளகாய்த்தூள், இது காஷ்மீரி மிளகாய்த்தூள் காரம் அளவாக தான் இருக்கும். நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த பவுடர் போட்டு கலந்துருங்க. லேசாக தண்ணி தெளித்து ஒரு 2 பெரட்டி விடுங்க. சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. இது மசாலா தோசை கூட உள்ள மசாலாவாக வச்சு தோசை சுடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு, எல்லா வெரைட்டி ரைஸ் கூடயும் சூப்பராக போகும். நான் இன்றைக்கி பாகற்காய் புளிக்குழம்பு சொன்னேன் இல்லைங்களா, அது கூட உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு தான் சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி சிம்பிள் அண்ட் டேஸ்டி ரெசிபீஸ்க்கு மண் சமையலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.